ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சன்வின் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தைப்பொங்கல் ஸ்பெஷலாக பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரை பொங்கல். ரொம்ப சிம்பிளான இந்த சக்கரை பொங்கல் ரெசிபியை வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி அதோட தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. திரும்ப நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம பொங்கலுக்கு சேர்க்கணும். இப்போ அரிசியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் ஊற வைக்க வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஊறினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 4 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பொங்கலுக்கு இந்த மாதிரி அரிசி ஊற வச்ச தண்ணி சேர்த்து செய்யும்போது பொங்கல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் பால் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 6 கப் அளவுக்கு சேர்க்கணும். அரிசி எந்த கப்பால் அளந்தமோ அந்த கப்பால் மொத்தமாக 6 கப் அளவுக்கு தண்ணியும் பாலும் சேர்க்கணும். நீங்கள் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தமாக தண்ணி கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரிசி பருப்பு ரெண்டையும் உள்ளே சேர்த்துற வேண்டிதான். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஃபுல்லாக அந்த தண்ணி பாலெல்லாம் வத்துற அளவுக்கு வேக வைக்கணும். இடையில நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கணும். அதனால் அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க பால் தண்ணி எல்லாமே நல்லா வத்துற அளவுக்கு இந்த அரிசியை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இடையில நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே அடி பிடிச்சிடாமல் இருக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி இடையில கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போவே ஓரளவுக்கு சாதம் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் ஃபுல்லாக தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாமே தண்ணி பால் எல்லாமே வத்திருச்சு. சாதமும் நல்லா வெந்துருச்சு. சாதம் பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சிருங்க. நல்லா மசிச்சாதான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக வரும். பொங்கலுக்கு எப்பயுமே சாதம் நல்லா குழைய வெந்திருக்கணும். அப்படின்னா தான் நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா மசிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மசிச்சிங்க அப்படின்னா மசியாது. பாருங்கள், இப்போ சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மசிச்சாச்சு. இதில் இப்போ நம்ம 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா 1.25 கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் 1.5 கப்பு கரெக்டாக இருக்கும். 1.25 கப்பு சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா திகட்டுத மாதிரி ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான் நான் 1.5 கப் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால 1.5 கப் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சர்க்கரை நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு ஏலக்காய் 2 சேர்த்து இடிச்சிருக்க பொடியை ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏலக்காய் பொடி மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி சுக்கு ஏலக்காய் 2 சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொடியை சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டியில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் இந்த மாதிரி நல்லா உருகுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. இது பாதி லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா உலர் திராட்சை இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த திராட்சை லைட்டாக பலூன் மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இப்போ நமக்கு சூப்பராக மணக்க சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூ.